வணக்கம் நண்பர்களே. குருவே துணை. குருவருளும் திருவருளும் பரிபூர்ணமாக நிறைய பெற்ற மெய்யன்பர்களே, அற்புதமான சக்திகள் நம்முடன் இருக்கக்கூடிய ஆற்றலை இறைவன் நமக்கு இந்த பிரபஞ்சத்தில் பரிபூர்ணமாக நிறைப்பு வைத்திருக்கின்றார். அந்த ஆற்றலை இயற்கையின் சக்தியாக பெற்று இயற்கையான வாழ்வை வாழ்ந்து நம் முன்னோர்கள், நமக்கு சித்தர்கள் என்கின்ற நம் முன்னோர்கள், ரிஷிகள், தவசிகள், ஞானிகள், மகான்கள் என்கின்ற நம் முன்னோர்கள் அந்த வழியில் நாம் வாழ நமக்கு அதை கற்றுக் கொடுக்கக்கூடிய எல்லா விதமான செயல்களையும் செய்து வைத்திருக்கிறார்கள். அதனால் நாம் பார்க்க வேண்டியது என்னவென்றால், இயற்கையாக வாழ்வதற்கு தினமும் காலையில் சிறிது பயிற்சி, உடல் பயிற்சி, உள்ளப்பயிற்சி, மனம் தெளிவானாலே அற்புதமான செயல்கள் உருவாகிவிடும். மனம் தெளிவாகிவிடும். ஏன் என்று கேட்டீர்கள் என்றால், மனம் தெளிவாகிவிட்டால் அத்தனை சக்திகளும் தெளிவாகிவிடும். காரணம் என்னவென்றால் நம் மனம் என்பது எங்கே இருக்கின்றது? மனம் என்றால் என்ன? அதனை நாம் முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதை உணர நாம் ஒரு ஒருமைப்பாட்டுக்கு வர வேண்டும். அப்பொழுதுதான் அந்த சக்திகள் நம்மை கிரகிக்கக்கூடிய தன்மை, நம்மால் கிரகிக்கக்கூடிய தன்மை நமக்கு ஏற்படும். அதையெல்லாம் குரு நமக்கு பரிபூர்ணமாக அருள் கொடுப்பார், பரிபூர்ணமாக அருள்வார். குருவருளே திருவருள் என்ற வாக்குக்கிணங்க நமக்கு எல்லாம் சித்தியாகும். இதை காணுகின்ற அத்தனை அன்பர்களுக்கும் நோயற்ற வாழ்வும், குறைவற்ற செல்வமும், தீர்க்காயிலும், பரிபூர்ண கடாட்சம் ஏற்படும். ஓம் ஜெய குருவே துணை. ஓம் ஜெய குருவே துணை. ஓம் ஜெய குருவே துணை. ஓம் நம சிவாய.